குறைஞ்ச விலைக்கு பிளாட்ஸ் வேணுமா? போரூர்ல எல்லா வசதிகளோடையும் 2 BHK and 3 BHK பிளாட்ஸ் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு கொடுக்கறாங்க. ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல், இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்னு எல்லாமே 3 கிலோமீட்டர்ஸ்குள்ளேயே அமைய பெற்ற நம்ம ஸ்ரீ சாய் என்க்ளேவ் CMDA and RERA அப்ரூவல் கொண்டது. இன்னும் 9 யூனிட்ஸ் மட்டுமே இருக்கு. உடனே புக் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீ சாய் என்க்ளேவ் ஆப்போசிட் டு போரூர் விநாயகர் டெம்பிள், சென்னை. செல் 7094222211. தமிழ்நாட்டில் DMK ஃபைல்ஸ் என்ற பெயரில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பற்ற வைத்த நெருப்பு இன்னும் விவாதங்களாக எரிந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் கர்நாடகாவில் அண்ணாமலையை மையப்படுத்தி ஒரு புழுதி கிளம்பியிருக்கிறது. அதுதான் ஹெலிகாப்டரில் அண்ணாமலை கொண்டு வந்த கோடிக்கணக்கான பணம். அது என்ன பணம்? யார் இப்புழுதியை கிளப்பிவிட்டது? அதற்கு அண்ணாமலையின் பதில் என்ன? பார்க்கலாம். கர்நாடக மாநில சட்டப்பேரவை தேர்தல் வரும் மே மாதம் 10ஆம் தேதி நடைபெறுகிறது. கர்நாடகாவில் மொத்தம் 224 சட்டமன்ற தொகுதிகள் உள்ள நிலையில் இழந்த ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற முனைப்பில் காங்கிரசும், இருக்கும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும் முனைப்பில் பாஜகவும் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கர்நாடக பாஜக தேர்தல் பொறுப்பாளராக தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை நியமிக்கப்பட்டு பணிகளை செய்து வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் தேர்தல் பணிக்காக கர்நாடகத்தில் உள்ள உடுப்பி மாகாணத்திற்கு அண்ணாமலை ஹெலிகாப்டரில் வந்தார். பெரும்பாலும் காரில் பயணிக்கும் அவர் உடுப்பி மாவட்டத்திற்கு ஹெலிகாப்டரில் வந்தது பல சர்ச்சைகளையும் பல கேள்விகளையும் ஏற்படுத்தியுள்ளன. அண்ணாமலையின் இந்த நடவடிக்கையை கவனித்த காங்கிரஸ் அதை மையப்படுத்தி ஒரு குண்டை போட்டுள்ளது. கர்நாடக தேர்தலுக்காக அண்ணாமலை ஹெலிகாப்டரில் அதிக அளவு பணம் கொண்டு வந்துள்ளார் என உடுப்பி மாவட்டத்தில் கப்பு தொகுதி காங்கிரஸ் வேட்பாளரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவருமான வினய்குமார் கூறியுள்ளார். இக்குற்றச்சாட்டு பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. உடுப்பி மாவட்ட காங்கிரஸ் அலுவலகத்தில் வைத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை உடுப்பிக்கு ஹெலிகாப்டரில் வந்தபோது அதில் பைகளில் கோடிக்கணக்கில் பணம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்றும், கர்நாடக வாக்காளர்களுக்கு விரைவில் பணப்பட்டுவாடா செய்யப்படலாம், மேலும் இது குறித்து தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். முன்பே கூறியது போல எப்போதும் காரில் பயணிக்கும் அவர் திடீரென ஏன் ஹெலிகாப்டரில் வர வேண்டும் என்ற கேள்வி அக்குற்றச்சாட்டை கொஞ்சம் உற்று நோக்கத்தான் வைக்கிறது. இந்த குற்றச்சாட்டிற்கு அண்ணாமலையின் பதில் என்னவென்றால், கால விரயத்தை குறைப்பதற்காகவே ஹெலிகாப்டரில் பயணம் செய்தேன். தோல்வி பயத்தால் ஏற்பட்ட மன அழுத்தத்தால் இவ்வாறு காங்கிரஸ் கட்சியினர் குற்றம் சாட்டுகின்றனர் என்பதே. ஒருபுறம் இக்கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக பார்க்கப்பட்டாலும் சந்தேகத்தை போக்கும் அளவிற்கு அழுத்தமாக உள்ளதா என்றால் அது கேள்விக்குறிதான். ஏற்கனவே ஒருபுறம் ஆருத்ரா, ஹிஜாப், IFS என பண மோசடி வழக்குகளில் பாஜக கடுமையாக சந்தேகிக்கப்படுகிறது. அதில் அண்ணாமலைக்கு பெரும் தொகை கைமாறியதாக திமுக அழுத்தமாக குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கு மத்தியில் ஹெலிகாப்டரில் பண மூட்டைகள் என காங்கிரஸ் கட்சி பரபரப்பை கிளப்பிவிட்டுள்ளது. இப்புள்ளிகள் இணைக்கப்படுமா? இந்த ஒட்டுமொத்த விவகாரத்தில் உண்மைத்தன்மையை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்குமா தேர்தல் ஆணையம்? பொறுத்திருந்து பார்ப்போம்.